வணக்கம், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோல முகத்தை பளிச்சிட வைப்பதற்கு தக்காளியை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். தக்காளியில இருக்கிற லைகோபின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை போக்கி புற ஊதா கதிர்களால ஏற்படக்கூடிய பாதிப்புல இருந்து நம்ம சருமத்தை பாதுகாக்கிறது. மேலும் இதுல இருக்கக்கூடிய சாலிசிலிக் அப்படிங்கிற அமிலம் முகப்பருக்களை வந்து மறைய வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. சருமத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை கருமை நிறம் வந்து மறைவதற்கு தக்காளியை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். இதற்கு நல்ல பழுத்த தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. இதை விதையோடு சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை உங்கள் ஃபேஸில் டைரெக்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20-30 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிடுங்க. இதை ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் பண்ணலாம். ஸோ இதை நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள் சருமத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை கருமை நிறம் வந்து மறைந்து சருமம் வந்து நல்ல பொலிவோடு காணப்படும். அடுத்து சிலருக்கு பருக்கள் வந்துட்டு பரு வந்து மறைஞ்ச இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தழும்புகள் தெரியும். ஸோ அதை மறைய வைப்பதற்கு தக்காளி சாறு வெள்ளரிக்காய் சாறு ரெண்டுமே சம அளவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 5 நாளாக நினச்சி உங்களுக்கு முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து வாஷ் பண்ணிடலாம். இதை நீங்கள் டெய்லி கூட பண்ணலாம். ஸோ இதை மாதிரி பண்ணிட்டு வரும்போது உங்கள் தழும்புகள் வந்து மறைய ஆரம்பிக்கும். சில பேருக்கு முகத்துல வந்து பெரிய பெரிய துளைகள் குழிகள் அந்த மாதிரிலாம் காணப்படும். ஸோ அதை சுருங்க வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி சாறு வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் 4 துளிகள் மட்டும் எலுமிச்சை சாறு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 5 நாளாக நினச்சி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் குளிர்ந்த நீரால் உங்கள் முகத்தை வாஷ் பண்ணுங்கள். இதை நீங்கள் வாரத்துக்கு 2 முறை செஞ்சுட்டு வந்தாலே உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய பெரிய துளைகள் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். முகமும் நல்லா பொலிவாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி கதிர்களால் வந்து முகம் கழுத்து கைப்பகுதிகள் வந்து கருமை நிறமாக இருக்கும். அதை மறைய வைக்கிறதுக்கு தக்காளி 1 தக்காளி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இது கூட 2 ஸ்பூன் அளவு கெட்டியான தயிர் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கருமை நிறந்த பகுதியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கை கால் கழுத்து இந்த மாதிரி பகுதியில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். ஸோ இதை நீங்கள் வாரத்துக்கு 4 தடவை அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இதை இந்த மாதிரி பயன்படுத்தி வரும்போது அந்த கருமை நிறம் வந்து மறைய ஆரம்பிக்கும். முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி சாறு வந்து 1-3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் எலுமிச்சை சாறு 2 ஸ்பூன் வந்து உங்களுக்கு பால் பவுடர் கிடைக்கும். ஸோ அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு மாஸ்க் மாதிரி உங்களுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிடுங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு 2 முறை செஞ்சுட்டு வந்தாலே உங்கள் முகம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம முகத்தோட நம்மளுடைய சருமத்தோட நிறத்தை வந்து மாற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி சாறு வந்து 1 ஸ்பூன் எடுத்து அதில் 1 ஸ்பூன் தேன் கலந்து இதை உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் குளிர்ந்த நீரால் கழுவிட்டு வரலாம். இதை நீங்கள் வாரத்தில் 4 நாள் பண்ணலாம். ஸோ இதை பண்ணிட்டு வரும்போதே உங்களுடைய சருமத்தோட நிறம் வந்து மாறி நல்ல ஒரு ஃபேர்னஸ் கிடைக்கும். முகம் நல்லா பளிச்சுன்னு பிரகாசமாக இருக்கிறதுக்கு 2 ஸ்பூன் தக்காளி சாறு இதில் 1 ஸ்பூன் வந்து ஓட்ஸோட பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. மேலும் இதில் 1 ஸ்பூன் தயிர் கலந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இதை உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி 20 நிமிடங்களுக்கு அப்புறமா வந்து குளிர்ந்த நீரால் உங்கள் முகத்தை நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். இதை வந்து வாரத்துக்கு 2 முறை பண்ணிட்டு வந்தாலே உங்களுடைய முகம் வந்து பார்ப்பதற்கு நல்ல பிரகாசமாக அழகாக இருக்கும். இன்னைக்கு சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.